பாலக்கீரை வச்சு பச்சடி பண்ணலாமா? அதுக்கு பெரிய வெங்காயம், தக்காளி, புளி இது எல்லாத்தையுமே பல்ஸ் மோடில் போட்டு நல்லா கொரப்பாக அடிச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் கடாயை வச்சு எண்ணெய் ஊற்றி கடுகு, சீரகம், அப்புறம் கருவேப்பிலை இதெல்லாம் போட்டு நல்லா பொரிஞ்சக்கப்புறம் நம்ம அடித்து வச்சுருப்போம்ல அந்த பேஸ்ட்டையும் உள்ளே தூக்கி போட்டு நல்லா ஒரு கிண்டி விட்டுட்டு, அப்புறம் அதில் இருக்க கொஞ்சோண்டு அந்த தண்ணி ஊற்றி அதையும் கிண்டிட்டு, அப்புறம் கொஞ்சம் மிளகாத்தூள், மல்லித்தூள், மஞ்சள் தூள் இதெல்லாம் போட்டு ஒரு கிண்டி விட்டு அப்படியே விட்டுருங்க. அந்த தண்ணி வற்றினதுக்கப்புறம் நம்ம பாலக்கீரை வச்சுருக்கோம்ல அதை போட்டு உப்பு போட்டு நல்லா இந்த மாதிரி கிண்டி விட்டு ஒரு 10 மினிட்ஸ் அப்படியே விட்டிங்கன்னா நல்லா தண்ணி பிரிஞ்சு நிறையா வரும். அப்படியே விட்டுட்டு மறுபடியும் ஒரு 5 நிமிஷம் கழித்து திருப்பி பார்த்திங்கன்னா அந்த தண்ணியெல்லாம் கொஞ்சம் வற்றி இந்த மாதிரி நல்லா தொக்கு கன்சிஸ்டன்சிக்கு வரும். அப்படியே அதை இறக்கி வச்சுட்டு அப்படியே கொஞ்சம் சுட சுட சோறு போட்டு அதுக்கு மேலே அந்த பாலக் தொக்கை வச்சு அப்புறம் கொஞ்சம் நெய் போட்டு அப்படியே பசைஞ்சு சாப்பிட்டா வேறு லெவலில் இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள்.